சீரகம். நுரையீரல் பிரச்சனை நமக்கு அடிக்கடி அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. சளி, இருமல், இந்த மாதிரி அலர்ஜி ஓவாமை இதுக்கெல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளே வந்து நம்ம தயார் பண்ணலாம். என்னென்னா இதுக்கு வந்து 5-6 வகையான பொருட்கள். இங்கன்னா வந்து மிளகு, திப்பிலி, சீரகம், இது ஓமம், இது தனியாக சுக்கை வந்து தோல் சீவி நம்ம பண்ணுவோம். இது எல்லாத்தையுமே பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி இதை வந்து நம்ம கஷாயமாக பால் ஊற்றி இது சாப்பிடணும். இல்லைன்னா பால் ஊற்றிட்டு சக்கரை போடணும். அதாவது ஜீனி போடக்கூடாது. வெல்லமோ கருப்பட்டியோ போட்டு குடித்தா நமக்கு இந்த மாதிரி நுரையீரல் பிரச்சனைகள் தீரும். நுரையீரல் பிரச்சனையும் தீரும். அதோட சளி, இருமல் இதெல்லாம் வந்து நாள்பட்ட நுரையீரல் பிரச்சனைலாம் நமக்கு தீரும். இது நம்ம வீட்டில் இருந்தே நம்ம செய்யலாம். இது எல்லாத்தையும் வந்து வறுத்துட்டு இதை மிக்சியில் போட்ட இந்த பவுட்ரு இதை வந்து என்ன செய்யணும், 1 ஸ்பூன் 1 சிட்டிகை போட்டு இதை பாலில் ஆற்றி இந்த மாதிரி பாலில் வந்து கலக்கி இதை நம்ம அதாவது வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ போட்டு இதை நம்ம ஆற்றி குடித்தா நமக்கு ரொம்ப நல்லா ரிலாக்ஸாகவும் இருக்கும். இந்த மாதிரி வீசிங்க்கு இது ரொம்ப நல்ல உகந்த இது உணவு. இது கஷாயம் இது நல்லாயிருக்கும். நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள். இது நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான், வேறு எந்த ஒரு கலப்படமும் எதுவும் கிடையாது.